ஹலோ எவ்ரிஒன். பெரும்பாலான மக்களுக்கு இரவுல இருக்கிற ரொம்ப மன உளைச்சல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கொரட்டை. ஸோ இந்த மாரி கொரட்டை விடுதல்னால பல டிவோர்ஸ் நடக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா, இப்போ டிவோர்ஸ் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்க்கு நடக்குதுன்னா, இதில மேக்ஸிமம் 3 பிளேஸ்ல இருக்கிறது பார்த்தீங்கன்னா, கொரட்டை விடுறதுனால அதிகமான டிவோர்ஸ் பதிவாகுது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஸோ அதே போல பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த கொரட்டை விடுறதுனால மாரடைப்பு கொரட்டை விடாதவங்கள காட்டிலும் மாரடைப்பு வர்றதுக்கு 5% அதிகம் அப்படின்னு சொல்றாங்க. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா, பெண்கள காட்டிலும் ஆண்களுக்கு 40% அதிகம் கொரட்டை விடுற அந்த ஒரு இதே அதிகம் அப்படின்னு சொல்றாங்க. பெண்களுக்கு 25% தான் கொரட்டை விடுவாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஸோ கம்பேர் பண்ணும்போது பெண்கள கம்பேர் பண்ணும்போது ஆண்கள் தான் அதிக அளவு கொரட்டை விடுவாங்க அப்படின்னு சொல்லி ரிசர்ச்ல கண்டுபிடிக்கப்பட்ட உண்மை. ஸோ இந்த கொரட்டை பத்தின ஒரு அனாட்டமி பார்த்துட்டு, ஸோ அதுக்கு என்ன பெர்மனன்ட் சொல்யூஷன், இந்த கொரட்டை விடுறத எப்படியெல்லாம் தவிர்க்கலாம் அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோல நம்ம கவர் பண்ண போறோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்தீங்கன்னா, இந்த கொரட்டையோட அனாட்டமி எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சாப்பிட்ற உணவு இந்த தொண்டை வழியா தான் உள்ள போகுது. அதேபோல் நம்ம மூச்சு விடுறதும் இந்த தொண்டை வழியா தான் உள்ள போகுது. ஸோ நைட் டயத்தில் என்ன ஆகும்னா, அதுக்கு அங்கே இருக்க அந்த மசில்லாம் ரொம்ப ரிலாக்ஸ் ஆகி விரிவடைஞ்சிரும். ஸோ அந்த மசில்லாம் தளர்ச்சியாக இருக்கிறதுனால போகிற சுவாச காற்று அந்த இடத்துல ஒரு வைப்ரேஷன் மாதிரி கிரியேட் ஆகும். மூச்சு விடும்போது ஒரு வைப்ரேஷன் கிரியேட் ஆகும். ஸோ அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா, இப்போ தொண்டையில் உள்ள பின்புறமும் அதே போல் நாக்கு இருக்குது பார்த்தீங்கன்னா, நாக்கோட உள்நாக்கும் 2ம் இணையிற இடத்துக்கிட்ட அந்த இடத்துல உள்ளதான் மூச்சு நம்ம விடுற மூச்சு எல்லாமே உள்ளே போகும். ஸோ நைட் டயத்தில் அங்கே உள்ள அந்த தசைகள்லாம் கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகிறதுனால நம்ம விடுற அந்த மூச்சு இழுத்து விடுற மூச்சை இழுக்கிறோம் பார்த்தீங்களா. ஸோ அந்த ஒரு சுச்சுவேஷனில் அந்த இடத்துல தளர்ச்சி அடைகிறதுனால அப்படியே எல்லாமே அந்த தசைகள் அங்கே உள்ள அந்த கொழுப்புகள் எல்லாமே சேர்ந்து ஒன்றா படிஞ்சிடும். ஸோ ஒன்றா படிகிறதுனால ரொம்ப இதாயிரும். ஸோ அதனால் நம்ம மூச்சு விட முடியாது. அதான் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஒபிசிட்டி உடல் பருமன் அதிகமாக இருக்கிறவங்களுக்கு தான் இந்த கொரட்டை அதிகமாக வரும். ஏன்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு நிறைய கொழுப்புகள் அங்கங்கே படிஞ்சிருக்கும். ஸோ ரொம்ப ஒபிசிட்டி ரொம்ப உடல் பருமனாக இருப்பாங்க. ஸோ அந்த ஒரு ரீசனால் அந்த மூச்சு விடுறத நைட் டயத்தில் அது போய் அடைச்சிறதுனால அங்கே அங்கே விடுற அந்த வைப்ரேஷன் தான் கொரட்டையாக வெளியிடுது. ஸோ இதை தடுக்கிறதுக்கு இது எப்படி இருக்குது, யாருக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி நம்மளே பார்க்கலாம். கண்ணாடி எடுத்து நல்லா நாக்கை வெளியில் நீட்டி நல்லா பார்த்தீங்கன்னா உள்ள அந்த உள்நாக்கு தெரிஞ்சிச்சுன்னா ரொம்ப கேப் இருந்துச்சுன்னா நமக்கு அந்தளவுக்கு கொரட்டை வராது. ஸோ அதே போல் அது ஒல்லியாக இருக்கிறவங்க இல்லை ஒபிசிட்டி கம்மியாக இருக்கவங்களுக்கு அந்த அளவுக்கு ரொம்ப கேப் இருக்கும். ஸோ குண்டாக இருக்கவங்களுக்கு ஒரு சில பேர்த்துக்கு கேப் இருக்கும். ஸோ நீங்கள் கண்ணாடியில் பார்த்தாவே அதை இது பண்ணிடலாம். ஸோ அது அந்த இதை கண்ணாடியில் பார்த்துட்டு ஸோ அப்படி ஏதாச்சும் ப்ராப்ளம் இருந்தால் நம்ம டாக்டர்கிட்ட போய் நம்ம கேட்கலாம். ஸோ இந்த கொரட்டை யாருக்கெல்லாம் வரும்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று பார்த்தீங்கன்னா உடல் பருமன் அதிகமாக இருக்கிறவங்க, 2வது மது பிரியர்கள் ரொம்ப ட்ரிங்க்ஸ் அடிக்கிறவங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் அதிகமாக கொரட்டை நைட் டயத்தில் வரும். ஸோ இதெல்லாம் தீர்க்கிறதுக்கு ஒரு பெர்மனன்ட் சொல்யூஷன் என்னென்னு பார்த்தீங்கன்னா, குண்டாக இருக்கிறவங்க அவங்க நல்லா உடற்பயிற்சி செய்து ஒல்லி ஆகிறது தான் மிகப்பெரிய சொல்யூஷன். 2வது பார்த்தீங்கன்னா குண்டாக இருக்கிறவங்க அதுக்கு ஒரு சொல்யூஷன். 2வது அவங்களுடைய அந்த மது பிரியர்கள் யாராச்சும் இருந்தாங்கன்னா அவங்க ட்ரிங்க்ஸ் பண்ணுறத கம்மி பண்ணிட்டா அது கொரட்டையிலேருந்து அவாய்ட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதெல்லாம் கொரட்டையை பற்றின ஒரு சில இன்ஃபர்மேஷன் நண்பா. ஸோ இதனால தான் கொரட்டைகள்லாம் வருது. ஏன்னா குண்டாக இருக்கிறது தான் மேக்ஸிமம் அந்த கொரட்டை வர்றதுக்கான காரணம். ஸோ இந்த மாதிரி ரீசன்ஸ் எல்லாம் நம்ம அவாய்ட் பண்ணோம்னா கொரட்டை விடுறதை நம்ம தடுத்துடலாம் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ இது ரிலேட்டடாக ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன் நண்பா. ஓகே, அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். ஓகே, பாய்.